நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஹெச்எப் கிராஸில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் மீது நல்ல சைனிங்காக இருக்கக்கூடிய மாடு, கறவை கேரண்டி கொண்ட மாடு. கம்மி பட்ஜெட்டில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவைத்திறன் விலை எல்லாமே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல கருங்காமல் நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. மாடு வந்து இரண்டாம் மீது 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு போடுறதுக்கு 10 நாள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையால் தெரிவிச்சிருக்கா. அப்படி மாடு நல்ல பெருவெட்டான மாடு, கறவை கேரண்டி கொண்ட மாடு, அசால்ட்டாக 20 லிட்டருக்கு மேலே கறவை கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையால் தெரிவிச்சிருக்கா. அப்படி மிஷின் கறவைக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கை கறவைக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையால் தெரிவிச்சிருக்கா. அப்படி இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடு, பண்ணைகளுக்கெல்லாம் ஏற்ற மாடுன்னு சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடி எடுத்து சஞ்சய் என்பவரோட தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்து உடலமைப்பு எப்படி, மடி செட் எப்படி, சுழித்தவரெலாம் எப்படி எல்லாம் செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த அளவுக்கு மாட்டுக்கு கேரண்டி தரேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கேன். அப்படி அதனால் தாராளமாக சைட்டை வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு அருமையான மாடு, கறவை கேரண்டி கொண்ட மாடு. மாடு வந்து இரண்டாம் மீது, பல் வந்து புதுவாயின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு காமும் நல்லா சீரை இடைவெளி விட்டு மடி கூச்சல் இல்லாத மாடு. இன்னும் 10 நாள் டைம் இருக்கிறப்ப இப்போ இருக்கிற மடி லூஸோட இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை